இன்றைக்கி வந்து பைக்கை க்ளீன் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா. பாருங்கள் எந்த அளவுக்கு டேட் இருக்குன்ட்டு. சாமி, கிட்டத்தட்ட லாக்டவுனில் வீட்டில் வந்து இருந்தது. ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்ட்டு 1 மந்த்து கம்பெனிக்கு போயிட்டு வந்தேன். நேற்று நல்லா மழை, 3 நாளாக பயங்கர மழை. இப்போ சைனில் இருக்கிற ஆயிலெலாம் வெளியே ஸ்பில் ஆகி ரிம்மே பாருங்கள் மொத்தமாக இவ்வளோ டேட் இருக்குன்ட்டு. ஏதோ வந்து பில்லிஸ் யூனித்தி வைக்கிற மை மாதிரி இருக்குது. ஓகே, இன்றைக்கி கழுவுறதுக்குள்ள பெண்டு நிமிந்துருன்னு நினைக்கிறேன். ஸோ கழுவலாம். பட் இன்றைக்கி ஒரு சேலஞ்ச் என்னென்னா, இந்த கரெக்டாக ஒரு பக்கெட் தண்ணி, இந்த ஒரு பக்கெட் தண்ணிக்குள்ள இவ்வளோ டேர்ட் இருக்கிற பைக் வந்து க்ளீன் பண்ண முடியுமா அப்படின்றத இன்றைக்கி சேலஞ்சு. ஸோ இந்த சேலஞ்சு எனக்கு நானே பண்ணிக்கிறேன். தண்ணி எப்படிலாம் சேவ் பண்ணலாம் ட்ரை பண்ணலான்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அப்படியே கண்டினியூ பண்ணலாம். சினிமேட்டிக் வீடியோ மாதிரி எடுக்கலாம். ஒரு பக்கெட் தண்ணி பத்துமான்னு தெரில. எப்பா சாமி இவ்வளோ வெயிட்டு. ஸோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நின்றுங்க, அதை இன்னும் கொஞ்சம் டாப்அப் பண்ணிக்கலாம். கரெக்டாக அளவு இருக்கணும். இப்போ வந்து கரெக்டாக ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டோம். பைக்கை இப்போ வந்து வாஷ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அகைன் வந்து இந்த ஒரு சின்ன பம்ப், இது பம்ப் மாதிரி, இதை பற்றி நான் பழைய வீடியோவில் ஒன்று போட்டிருப்பேன் ஆல்ரெடி, வந்து மேக்கப் கிட் ஃபார் பைக்ஸ் அப்படின்ட்டு. ஸோ அதே ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன், விஸ்டா. வந்து இதில் நம்ம ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். இது போன டைம் யூஸ் பண்ணியிருந்தேன், நல்லா இருக்குது, நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஆனால் இந்த குரோம் பார்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பைக்கில் நிறைய குரோம் பார்ட்ஸு. ஸோ அதுக்கெலாம் வந்து நல்ல ஒரு ஷைனிங் மாதிரி தருது. ஸோ அதனால் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு முடி பக்கம் ஊற்றிக்கோங்க. அகைன் வந்து இதில் வாட்டர் ஃபில் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த ஷாம்பு பிராண்டு சூப்பராக இருக்குது. இது நம்ம எடுத்துக்கிட்ட தண்ணியிலே வந்து நம்ம தண்ணி பிடிச்சிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணணும்னா, நீங்கள் வந்து ஃபோம் வேணும்னா இப்படி திருப்பிக்கணும். ஆனால் அந்த டியூபோட எண்டு மேலே தான் இருக்கும். ஸோ ஃபோம் இருக்கும், ப்ரெஸ் பண்ணும்போது ஃபோம் ஃபஸ்ட்டு வெளியே வரும். நம்ம வாட்டர் வேணும்னா இப்படி திருப்பிக்கணும். மேலே கீழே ஆர்டி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோம் கிரியேட் ஆகிரும். ஸோ இது நம்ம வந்து ப்ரெஷர் இருக்கும், டைட் பண்ணிக்கிற மாதிரி. செகண்ட் வந்து இது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்படி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டைரெக்டாக எல்லா ஆயிலும் போயிடும். இதே தான் வந்து கடையிலையும் பண்ணுவாங்க. என்ன, அவங்க ப்ரெஷர் வாஷர் வச்சுருப்பாங்க, டக்குன்னு பண்ணிடுவாங்க. நாம் கொஞ்சம் லேட் ஆகும். பட் இருந்தாலும் எஃபிஷியண்ட்டாக பண்ணலாம். வந்து நல்லா டஸ்ட்டெல்லாம் அதிகமாக இருக்கிற இடத்துல ரின்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஷாம்பு படுறதுனால இந்த ஃபேடான கலர்லாம் வந்து உங்களுக்கு நல்லா டார்க்காக தெரியும். வந்து எப்போவுமே ஷாம்பு போட்டு பாலிஷ் பண்ணிங்கன்னா பைக் வந்து அது சும்மா அப்படி பலன்னு வச்சுருக்கலாம். நிறைய பேர் அது தெரியறதில்ல. ரின்ஸ் பண்ண இடத்துல இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் எடுத்துகிட்டு இது ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி நீங்கள் வந்து அது இது பண்ணிடுங்க. ஆனால் தேய்ச்சிட்டு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு டைம் வாஷ்லேயே வந்து எல்லா வாட்டரையும் வேஸ்ட் பண்ணாமல் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல இப்போ வந்து கியர் போடுற ராட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிவர் கீழே வந்து அப்படியே ஆயில் பட்டு இந்த இடம் பயங்கரமாக அழுக்காக இருக்கும். ஸோ வந்து அந்த இடத்துல வந்து நல்லா ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாஸ்ட்டு பக்கத்தில் இல்லைன்னா இந்த கிளச்சு சீலுக்கு கீழெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய ஆயில் வந்து லீக் ஆகும். அப்புறம் அகைன் வழக்கம் போல தான் கார்பரேட்டரில் பார்த்தீங்கன்னா அது கேஸ்கெட் எதுனா சின்ன ப்ராப்ளம் இல்லை சின்ன ஹோல்ஸ் அந்த மாதிரி எதுனா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இதாகும். ஸோ நீங்கள் வந்து டைட் பண்ணும்போது இதை நல்லா ப்ரஷ் பண்ணும்போது இந்த ஸ்க்ரூ எதனா அட்ஜஸ்ட் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏர் ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்காது. இதுதான் ஏர் ஸ்க்ரூ. ஸோ அதனால் அதெல்லாம் எதுவும் டியூன் பண்ணாத மாதிரி நீங்கள் வந்து நல்லா இந்த வீலை சுற்றி விட்டுட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா போதும். எல்லாம் இங்கே க்ளீன் பண்ண இடத்துல அடிங்கப்பா, அடிக்க வேண்டிய இடத்துல அடிங்கப்பா. சுற்றி அடிச்சிருக்கிறீங்க. எல்லா இடத்துக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருக்குது போல். எங்கள் அப்பா எடுத்துகிட்டு சுற்றி அதை விளையாண்டுருக்காரு. நம்ம ஒரு பக்கெட் சேலஞ்சே வந்து எங்கள் அப்பா பிரேக் பண்ணிடுவார் போல். சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு. எங்கே க்ளீன் பண்ணுறேன்னா அங்கே மட்டும் அடிங்க. இங்கெல்லாம் அடிங்க. பாருங்க எவ்வளோ டேட் போல் பாருங்கள். தேய்ச்சி விடுப்பா, அப்புறம் அது சுத்தம் பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்க போன டைம் உளுந்ததில் சைலன்சர் இதாக இருக்குது. தேய்க்க அடிச்சிட்டோமா? இல்லை, நல்லா தேய்ச்சி விடுங்க, அவ்வளோதான். தேய்ச்சி விட்டிங்கன்னா சரி.
செயின் டைட் பண்ணுற சைடு, இந்த மக்கர் சைடு மேக்ஸிமம் எல்லோரும் வந்து இந்த செயின் கார்டு ரிமூவ் பண்ணிட்டு பைக் ஓட்டுறாங்க. ஸோ செயின் கார்டுனால நமக்கு என்ன ப்ளஸ்னால், செயின் வந்து மேக்ஸிமம் லூப் பண்ண தேவையில்லை. ஒரு டைம் நீங்கள் சர்வீஸ் பண்ணும்போது அவங்க லூப் பண்ணிட்டாங்கனாவே டஸ்ட்டு மேக்ஸிமம் படாதனால உங்களுக்கு வந்து செயின் வந்து ரொம்ப லைஃப் வரும். நீங்கள் திருப்பி 2000 கிலோமீட்டர் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் செயின் லூப் பண்ணிக்கலாம். இடையில நீங்கள் எதனா உங்கள் ஏரியா கண்டிஷன் பொறுத்து ரொம்ப டஸ்டியான ஏரியானா நீங்கள் இடையில இந்த கேப்பை ரிமூவ் பண்ணிட்டு செயின் லூப் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக திருப்பி வாஷ் பண்ணணுன்ட்டுலாம் தேவையில்லை. அதுக்கு தான் வந்து செயின் கார்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் அதை ரிமூவ் பண்ணாமல் பைக் ஓட்டுங்க. மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி ஆர்எக்ஸு. ஸோ ப்ரஷ்ஷு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ அழுக்கு பிடிச்சிருக்குன்னு. ஸோ இதெல்லாம் வந்து கெரோசினில் தான் போட்டு கழுவணும். பயங்கரமாக இருக்குல்ல? சரி, ஓகே. இப்போ நம்ம இந்த ஷாம்பு ஊற்றுனதுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் நம்ம இதெல்லாம் அப்படியே அந்த வெயில் பட்டு ஃபேட் ஆனதெல்லாம் இப்போ அப்படியே பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ அப்பப்போ வந்து இந்த ஆயில் மாதிரி இருக்கிறத வந்து மிக்ஸ் பண்ணி இப்படி மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் டீசல் எதனா கிடச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அப்படியே புதுசு மாதிரி பைக் இருக்கும். ஸோ குயிக்காக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து நீங்கள் வந்து சீமெண்ணை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது இந்த அழுக்கு வந்து தண்ணிக்கு போகாது. கண்டிப்பாக ஒரு பக்கெட் சேலஞ்ச் வந்து இது ஃபெயிலியர் ஆகிரும். அதனால் வந்து சீமெண்ணை. ஸோ சீமெண்ணை போட்டோன்னே பாருங்கள் நம்ம ப்ரஷ்ஷில் தேய்ச்சி கார்பரேட்டர் எப்படி பலன்னு மின்னுது. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வீட்டில் வந்து இந்த மாதிரி போடுங்க. பெட்ரோல் மட்டும் கண்டிப்பாக போட்டுறாதீங்க. பெட்ரோல் இது போட்டு அடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், பெயிண்ட் எல்லாம் அப்படியே உறிஞ்சிட்டு போயிடும். ஸோ பெட்ரோலுக்கு தான் யூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் டீசலே வந்து சும்மா லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி அப்படி துடைப்பாங்க, அப்போ தான் பலன்னு இருக்கிறதுக்காக. ஸோ வந்து கெரோசின் இஸ் பெஸ்ட்டு. இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். தண்ணியே வந்து மேக்ஸிமம் தேவையில்லை. இப்படி சீமெண்ணை போட்டுட்டு லைட்டாக 2 டப்பா தண்ணி எடுத்து ஊற்றுனீங்கன்னா ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இதுதான் பெஸ்ட்டு சொல்யூஷன். ரொம்ப டர்ட் இது மாதிரி ரொம்ப ஓவராக அழுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 4-8 பக்கெட் தண்ணி யூஸ் பண்ணாலே உங்களுக்கு அந்த அழுக்கு போகாது. இந்த மாதிரி சீமெண்ணை 1 லிட்டர் வாங்கி அடிச்சிங்கன்னா சல்லுன்னு போயிடும். ஸோ அவ்வளோதான். இது வந்து ஒரு சின்ன இது தான். இப்போ வந்து நம்ம ஷாம்பு போட்டு இந்த பக்கெட் தண்ணியில் ஷாம்பு மிக்ஸ் பண்ணி போட்டு கழுவி க்ளீன் பண்ணிடலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத் இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க நெட்டில். இல்லைன்னா வந்து நம்ம பழைய பனியன் அந்த மாதிரி எதனா கிளாத் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அது ரொம்ப அப்படியே அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். எகைன் வந்து பக்கெட்டில் வந்து நீங்கள் இதில் தொட்டுற துணி அப்படியே அதில் போட்டுறாதீங்க. ஏன்னா இதில் இருக்கிற டஸ்ட்டு வந்து அப்படியே அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். கீழே வந்து ரொம்ப அழுக்கு கல்லெல்லாம் வந்து தண்ணியில் வந்து கீழே போய் செடிமெண்ட் ஆகும். அதனால் மேலே மட்டும் தொட்டு க்ளீன் பண்ணிங்க. இல்லைன்னா பெயிண்டெல்லாம் ஸ்க்ராட்ச் ஆயிரும். ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் ஸ்க்ராச்சஸ்லாம் இல்லை. ஸோ சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், அன்றைக்கி ஒருத்தர் கேட்டிருந்தார், ப்ரோ வந்து பைக் வாஷ் பண்ணும் போது எங்கெங்கெல்லாம் தண்ணி போச்சுன்னா பிரச்சனையாகும், அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ட்டு அவர் கமெண்ட்டில் கேட்டிருந்தார். ஸோ அந்த கமெண்ட் நான் எடுத்து சைடில் போடுறேன். ஸோ பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் எலக்ட்ரானிக்ஸ்லாம் கிடையாது இந்த மாதிரி ஆர்எக்ஸ் பைக்கில். பட் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட்டு வர பைக்கில் எலக்ட்ரானிக்ஸ் நிறையா இருக்குது. ECU பக்கம் பேட்ரி பக்கம்லாம் தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ இருக்கிற பைக்ஸ்லாம் அந்த கவர்லாம் இருக்காது, கேப் இருக்காது, அதனால் வந்து ப்ராப்ளம் ஆகும். ஸோ நம்ம பைக்கில் பார்த்திங்கன்னா பேட்ரி இந்த சைடு இருக்கும். உங்களுக்கு இது வழியே தெரிஞ்ச பேட்ரி தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்குள்ளே தான் பேட்ரி இருக்குது. அது மேலே ஊற்றினாலே ஒன்றும் ஆகாது. ஏன்னா அதில் கவர் மாதிரி போட்டிருக்கு. அதனால் எதுவும் பிரச்சனை ஆகாது. என்ன ஆர்எக்ஸ் பொறுத்த வரையும் இன்ஜின் கொஞ்சம் சில் ஆகிடுச்சுன்னா ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு 2 சேர்த்து உதைக்கிற மாதிரி இருக்கும். இது மற்றபடி ஒன்றும் இல்லை. கார்பரேட்டர் பாருங்க கைஸ், முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போயும் எப்படி பலன்னு இருக்குன்னு. ஸோ அதுதான் வந்து சீமெண்ணையோட பவரு. பெட்ரோல் போட்டிங்கன்னா இருக்கிற பெயிண்ட்டும் சேர்ந்து வந்துடும். அந்தளவுக்கு பெட்ரோலுக்கு பவரு. பெட்ரோல் காஸ்ட்லினாலேயும் நமக்கு பெயிண்ட்டு இதை ரிமூவ் ஆகும்ல. என்ன பெயிண்ட் இருக்குது, துருவெலாம் போயிடும். ஒன்றும் பெட்ரோல் வாஷ் பண்ணுறது ரொம்ப காஸ்ட்லியாக. பெட்ரோல் வாஷ்னா அவங்க பெட்ரோல் போட்டு கழுவலாம் மாட்டாங்க, சும்மா ஸ்ப்ரே பண்ணிட்டு அப்படியே தொடச்சிடுவாங்க. நாம் இப்போ சீமெண்ணை போட்டு அடித்த மாதிரி அடித்தோம்னா அவ்வளோதான். ஸோ வண்டியே வந்து அப்படியே பலன்னு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வண்டி டெய்லியும் தொடச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அழுக்கு ஆகாது, வராது. 6 மாதம் சர்வீஸ். இது வந்து 3 மாதம் 6 மாதம் இந்த மாதிரி லாக்டவுன் பீரியடில் இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுவோம். ஸோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ். ஒரு பக்கெட்டில் இன்னும் 2 டப்பா தண்ணி இருக்குது. இதை அப்படியே கடைசி எடுத்து ஊற்றிடலாமா? ஸோ எகைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த சைலன்ஸில் இருக்கிற டேட்டில் வந்து ரொம்ப போகலை, துரு பிடிச்சதெல்லாம் நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சோப் பவுடர் இருக்குல்ல, சோப் பவுடர் என்ன போடுங்க. இல்லைன்னா வந்து நம்ம ரின் சோப்பு இருக்குது தெரியுமா, அது எடுத்து போடுங்க. இல்லைன்னா மேக்ஸிமம் டூத் பேஸ்ட் இருக்குது தெரியுமா, கோல்கேட் டூத் பேஸ்ட்டு, அதை எடுத்து அப்ளை பண்ணி பாருங்கள். வண்டி வேறு லெவலில் க்ளீன் ஆகும். ஸோ நான் அதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். இந்த லைட்டுக்கு கண்ணாடிக்கெலாம் வந்து கோல்கேட் பேஸ்ட்டு போட்டு இதெல்லாம் துடைப்பேன். ஸோ
ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இந்த இதுக்கெலாம் போட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். ஸோ கோல்கேட்டில் வந்து அவ்வளோ கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல் வந்து வண்டியை பலபலன்னு மாற்றுது. ஸோ இங்கே பாரு இந்த க்ரோம் எப்படி இருக்குன்ட்டு சும்மா ஷைனியாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி க்ரோம் இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். பெட்டர் வந்து இந்த மாதிரி ஒரு ஷாம்பு வாங்கிக்கோங்க. அந்த ஷாம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா அப்படியே பலன்னு மின்னும். காலேஜுக்கு போகும்போது டெய்லி வந்து வண்டியை தொடச்சி க்ளீன் பண்ணுவோம். இப்போ ஆனால் டைம் இல்லை. எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி டேங்க்கு டாப்பு எப்பயுமே டாப்புலேருந்து கீழே பாட்டமுக்கு வாங்க. கீழே பாட்டத்துலேருந்து மேலே போயிடாதீங்க. ஏன்னா அதில் இருக்கிற அந்த அழுக்கு மண்ணெல்லாம் இந்த துணியில் ஒட்டியிருக்கும். அதெல்லாம் அப்படியே மேலே வந்துடும். ஸோ இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. கார்பரேட்டர் பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே பலன்னு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எப்போவுமே மேக்ஸிமம் வந்து இந்த உள்ளே இருக்கிற ஜட்டு தான் வந்து அடைக்கும். இந்த கீழே இருக்கிற 4 ஸ்க்ரூவை கழட்டிட்டு இந்த ஃப்ளோட் இருக்கும், ஃப்ளோட்டுக்கு உள்ள ஜட்டு இருக்கும். ஸோ அந்த ஜட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜர்க்கு ப்ராப்ளம் வரும். த்ராட்டில் கொடுத்திங்கன்னா போக இடிச்சு போகிற மாதிரி அதை வந்து க்ளீன் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அந்த ட்ரபிளே வராது. ஸோ அப்புறம் இந்த சைலன்சர் எண்டு ஸோ இது வந்து இப்படி நல்லா தொடச்சிருங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ப்ரோ இந்த மஃப்ளரை கழட்டி காட்டுங்கன்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த நெட்டு வந்து நான் வெல்டு பண்ணிட்டேன். நான் அடிக்கடி இந்த சவுண்டுக்காக ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன்ட்டு வீட்டில் மெக்கானிக்கிட்ட சொல்லி ஆல்ட்ரு பண்ண வந்து வேணாம் வெல்டு அடிச்சிருங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் இனிமேல் என்னால் அது எடுக்கவே முடியாது. பட் இப்போ வர்ற சவுண்டே வந்து சூப்பராக தான் இருக்குது. அதனால் நான் எதுவும் சேஞ்ச் பண்ண விரும்பல. நிறைய பேர் இது கேட்குறீங்க. ஸோ வேறு என்ன பண்ணுறது, எதுவும் பண்ண முடியாது. இந்த இடம் பாருங்கள், இதுதான் இந்த லாக் செட்டு வெல்டு அடிச்சது. ஸோ இதுக்கு பெயிண்ட் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதனால் இது துருப்பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாள் வந்து பெயிண்ட் வாங்கி அடிக்கணும். இதுக்கு நீங்கள் வந்து தண்ணி அப்படியே ட்ரைன் ஆனதுக்கப்புறமேலே லைட்டாக துணி போட்டு தொடச்சோம்னா சரி. பாலிஷ் இருந்ததுன்னா பாலிஷ் அப்ளை பண்ணிக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் அப்படியே இன்னொரு லேயர் போட்ட மாதிரி இருக்கும். ஒரு பனியன் கிளாத் எடுத்துக்கோங்க. நான் சொன்னல இதெல்லாம் மைக்ரோ ஃபைபர் மாதிரி வரும். நம்ம இந்த டர்க்கி டவல்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து அந்த கேட்டகரியில் வரும். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து இது ஃபைனலாக வந்து ஒரு ரஃப்பான துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் தொடச்சிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. 2 ஸ்ட்ரோக்கு RX-னா அதோட ரொம்ப ஈஸி. எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு கோகனட் ஆயில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு துணியில் நினச்சிட்டு நீங்கள் வந்து அந்த பைக்கில் ஆல்ரெடி துரு பிடிச்ச ஏரியா, இனிமேல் துரு பிடிக்க போகிற ஏரியா இன்டர்லாக் போட்டு பெயிண்ட் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா இப்படி தான் துரு பிடிக்கும். அதனால் வந்து இதெல்லாம் அந்த லைட்டை அப்ளை பண்ணிட்டு நம்ம ஃபைனலாக வந்து அப்படி தொடச்சிக்க வேண்டியதான். இது வந்து எப்பவுமே பலபலன்னு இருக்கும். பட் இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா கொஞ்சம் டஸ்டியான ஏரியாவில் நிறுத்திட்டு வந்துட்டிங்கன்னா அவ்வளோதான், திருப்பி எல்லா குப்பையும் இதிலே வந்து ஒட்டிக்கும். நீங்கள் இப்படியே விட்டுருங்க மேக்ஸிமம். இல்லை எங்கேயும் எடுத்துகிட்டு போக மாட்டீங்க, அப்பப்போ தான் எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி ஆயில் போட்டு வச்சுக்கோங்க. வண்டி எப்பவுமே வந்து புதுசாக இருக்கும். வந்து வண்டி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த ஏரியாவும் இந்த ஏரியா எப்படி எந்த அளவுக்கு க்ளீனாக பலபலன்னு அவ்வளோதான். பைக் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது. க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் எல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமேலே பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு சின்னதாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு ரைடு மாதிரி ஒரு 200 மீட்டர் அந்த மாதிரி போயிட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எதனா தண்ணி உள்ளே இருந்ததுன்னா எல்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ சேலஞ்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அகைன் இப்போ நம்ம போயிட்டு பெட்ரோல் போட்டு வந்தோம்னா ஸோ ரிசர்வ் வந்துச்சுன்னா, நேற்று நான் கம்பெனிலேருந்து வரும்போதே ரிசர்வ் வந்துருச்சு. இது என்ன பிரச்சனைனா, இப்போ நான் பைக்கை வாஷ் பண்ணும்போது தான் கண்டுபிடிச்சேன். ஸ்பீடோமீட்டர் கேபிள் வந்து கீழே ஒரு பினியன் செட் இருக்கும் தெரியுமா வீலில், அது போயிடுச்சு. மைலேஜ் வீடியோ போடலான்ட்டு வண்டியெல்லாம் இன்னைக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சேன். நாளைக்கு வீடியோ எடுத்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு சொதப்பிடுச்சு. திருப்பி எப்போ எடுத்து போட போகிறேன்னு தெரியல. ஸோ இன்றைக்கி வேறு சண்டே, பெட்ரோல் பங்க் இருக்குமான்றது டவுட்டாக இருக்குது. அது தெரியாமல் நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன், ஞாபகமே இல்லை. இன்றைக்கி பைக் வாஷ் பண்ணிவிட்டு சரி பெட்ரோல் போட்டு ஃபுல் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்தால் இன்றைக்கி அதுவும் பண்ண முடியுமான்றது டவுட்டு தான். இங்கே பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்கும், இருந்ததுன்னா ரிசர்வில் எங்கே எவ்வளோ தூரத்தில் க்ரீனரியாக இருக்குது. கரெக்ட், சூப்பராக இருக்குல்ல. பிஸியாக அது வந்து ஈஸியாக இருக்கும்ல.
பங்க்கு லீவு. ஸோ சூப்பர். நான் நினச்சிட்டு வந்தேன் சரி பங்க் ஓப்பனில் இருக்கும் அப்படின்ட்டு. சுத்தம் இன்னைக்கு இதுவும் டிசப்பாயின்மெண்ட், எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது இன்னைக்கு. ஸோ மைலேஜ் டெஸ்ட் படுக்கலான்னா இதுவும் காலி, இப்போ பெட்ரோல் போடலான்னா பங்க்கு லீவு. ஸோ நான் நினச்சேன் சரி ஓப்பனில் எப்பயாச்சும் வச்சுருப்பாங்க, இன்றைக்கி சண்டேன்றதே எனக்கு இப்போ பாதி தூரம் வந்தோடனே தான் ஞாபகம் வந்தது. போகிற ஸ்பீடுக்கு இது வந்து 20 தான் காட்டுது. இப்போ நான் வந்து கண்டிப்பாக ஒரு 75+80 பக்கம் போயிட்டுருப்பேன். ஆனால் பட் இது பாருங்கள் இவ்வளோ தான் காட்டுது. ஸோ ஒரு நல்ல சன்செட் ஆகுது, சூப்பராக இருக்குது. ஒரு அழகான சின்ன சன்செட் ஆகிட்டு இருக்கு. இப்படியோட vlog எண்ட் பண்ணிக்கலாம். வேற vlogல வேற வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் வந்து நான் இதை பினியன் வந்து சேஞ்ச் பண்ணணும். இந்த கீழே இருக்கிற ஸ்பீடோமீட்டர் பினியனை அது நானே வீட்டில் வாங்கிட்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அப்போ சேஞ்ச் பண்ணணும் அந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்களுக்கு கமெண்ட் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அகைன் ஒரு லைக் போடுங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கன்னா போய் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். Apkvlogs, டாடா பாய், டேக் கேர்.